ஹாய் வெல்கம் மை சேனல். இன்றைக்கி வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. கொஞ்ச நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் கண்டிஷன் வந்து ரொம்ப மோசமான நிலைமையில் போயிட்டுருக்கு. எனக்கு ஏன்ட்டு வந்து தெரியல. அடிக்கடி வந்து ரொம்ப டவுன் ஆகிடுறேன், ரொம்ப டயர்ட் ஆகிடுறேன். பிகாஸ் வந்து 2 பாப்பாவுமே வந்து எனக்கு சி செக்ஷன் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2வது பாப்பா பிறந்த 1 இயர்லேயே வந்து அப்பெண்டிக்ஸ் வந்து வந்துருச்சு. அதுக்குமே வந்து லேப்ராஸ்கோபி சர்ஜரி. அப்போ டோட்டலாக வந்து எனக்கு 3 சர்ஜரி கணக்கு. ரொம்பவே வந்து டவுன் ஆகிட்டே இருக்கேன், ஏன்ட்டே வந்து தெரியல. இப்போ கொஞ்ச நாளாக வந்து பார்த்திங்கன்னா நைட் டைமில் மட்டும் மூச்சு திணறல் வந்து வருது. அது வந்து எப்படின்னு சொல்ல தெரியல. இந்த ஒரு 1 இயர் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து போகுது. கொஞ்சம் தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குது, மூச்சு திணற மாதிரி ஆகிடுது, படிக்கட்டு ஏறி இறங்க முடியலை. ஆக்சுவலாக ஏஜ்டு பர்சனுக்கு வர வேண்டிய எல்லாமே வந்து எனக்கு இப்போ வந்திருக்கு. இதனால் ஒரு ஹெல்த்தியான ஃபுட் ஸ்டைல் தான் வந்து நானுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்றது எனக்கே வந்து தெரியலைங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் கையுமாக தான் சுற்றிட்டுருக்கேன். ஆர்ஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணது தான் பெருசு. இன்னும் உட்காந்துட்டு ஒரு நோட்ஸ் கூட புரட்டி பார்க்கல. ஸோ பாப்பா வந்து டென்ஷன் ஆகிட்டா, அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டா. என்னை எங்கடி வச்சிட்ருக்க, எனக்கு பசிக்குதுடி அப்படின்ட்டு. காலையில் ஹாஸ்பிட்டல்லையே வந்து கேன்டீனில் இட்லி வந்து விற்றுட்ருந்தாங்க. இட்லியுமே வந்து வாங்கி கொடுத்தேன். பட் ஆனால் பாப்பாவுக்கு அந்த டேஸ்ட்டு பிடிக்கல. ஸோ என்னையாடி இப்படி பண்ணுற அப்படின்ட்டு ஒரு வழி என்னை பண்ணி உலுக்கி எடுத்துட்டா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். காலையில் ஒரு 8 o'clock 9 o'clock போனோம்னா கூட மதியம் ஆகிடுங்க. மதியம் 1 2 சம்டைம்ஸ் 3 மணி கூட ஆகிடும். எனக்கு வந்து நடுவில் வந்து ரொம்ப மேல் மூச்சு வாங்குற மாதிரி ஆகிடுச்சிங்க. ஸோ டக்குன்ட்டு வந்து அங்கேயே கேஷுவாலிட்டி இருக்கும், எமர்ஜென்சி வார்டு மாதிரி இருக்கும். அங்கே டக்குன்ட்டு என்னோடய அப்பாயின்மெண்ட் இதெல்லாம் எடுத்துகிட்டு அப்பாயின்மெண்ட் தானே கரெக்டாக? ஆமாம். ஸோ அதை கொண்டு போய் காட்டினா அங்கே வந்து உங்களுக்கு சேச்சுரேஷன்லாம் வந்து கரெக்டாக இருக்குது, 100க்கு மேலே தான் இருக்குது, நீங்கள் வந்து ஓபிடியிலே பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு என்னை ஓபிடியிலே வந்து வெயிட் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு நல்லவங்க போலங்க அவங்க. ஏம்மா குழந்தைய வச்சிட்ருக்க, கேஷுவாலிட்டி அங்கேயும் போய் வந்துட்டுருக்கே, கூட யாரும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக டாக்டர்கிட்ட வந்து ஒரு ரெஃபரல் மாதிரி தான், ரொம்ப மூச்சு வாங்குது போல் அந்த பாப்பாவுக்கு அப்படின்ட்டு என்னை கூப்பிட்டு போய் விட்டாங்க. அவங்க பிள்ளை குட்டிங்களோட நல்லா இருக்கணும். பிகாஸ் இல்லாட்டி 3 மணிக்கு மேலே ஆகிட்ருக்கோம் நான் வீட்டுக்கு வரவே. ஒரு வழியாக டாக்டரை பார்த்து முடிச்சுட்டு அவங்க வந்து இன்னும் நிறைய டெஸ்ட்லாம் வந்து எனக்கு எழுதி கொடுத்தாங்க. ப்ளட் டெஸ்ட்டு, அது மட்டும் இல்லாமல் எக்கோ டெஸ்ட்லாம் வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப பெரிய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலும் கிடையாது, ஓரளவுக்குங்க. நம்மளால் எப்படி சொல்கிறதுனா ரொம்ப காஸ்ட்லியான ஹாஸ்பிட்டல்லாம் கிடையாதுங்க. மீடியமான அமௌண்ட் கட்டி நம்ம பார்க்குற மாதிரி. ஸோ இங்கே இருக்கிற டாக்டர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு ப்ளட் டெஸ்ட்டுமே வந்து போட்டிருக்கேம்மா, எக்கோ டெஸ்ட்டும் வந்து போட்டிருக்கேன், உன்னால் முடிஞ்சால் இங்கே பண்ணிக்கோங்க, அப்படி இல்லாட்டி ஜிஹெச்சில் பண்ணிவிட்டு வந்து கூட எனக்கு காட்டுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே, வீட்டுக்கு போய் நம்ம யோசிக்கலாம், அமௌண்ட் இருந்தால் ரெடி பண்ணிவிட்டு வந்து இங்கே எடுத்துக்கலாம், அப்படி இல்லாட்டி ஜிஹெச்சில் பண்ணிவிட்டு வந்து டாக்டர்கிட்ட காமிச்சிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவோடு தான் இருக்கேன். ஒரு வழியாக நானும் அம்முச்சுமே வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, டேப்லெட் கொடுத்துருக்காங்க, நைட்டு போட்டால் தான் வந்து தெரியும் நாளைக்கு நிலைமை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு வந்துட்டு 2 பேரும் சேர்ந்து ஒரு குட்டி தூக்கத்தை வந்து போட்டோம். அதுக்கப்புறம் 2 பேரும் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு இவ்வளோ ஜாலியாக வெளியே வந்து உட்காந்து விளையாடிட்டுருக்கோம். இன்றைக்கி நைட்டாவது ஏதாவது படிக்க முடியுதா அப்படின்ட்டு பார்க்குறேங்க. இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.